ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற ரெசிபி நண்டு சூப் தான். அதாவது நண்டு ரசம் கூட இதை சொல்லலாம். இதை எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு நான் இன்னைக்கு செஞ்சு காமிக்க போறேன். இந்த நண்டு சூப் குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ரெய்னி டேஸா இருந்தா கண்டிப்பா நம்ம இந்த சூப் எடுத்துக்கும் போது சளியோ இருமலோ இருந்தா கண்டிப்பா இது கிளியர் பண்ணிரும். ஸோ எவ்ரி வீக் ஆல்டர்னேட்டிவ் டேஸ்லலாம் நம்ம சேனலில் நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். மறக்காமல் நீங்கள் செக் பண்ணணும்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்க தம்ஸ் அப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இதுக்கு தேவையான இன்கிரிடியன்ட் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் 10 நம்பர் போல் எடுத்திருக்கேன். அதாவது 1/2 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது ஒரு ஃபுல் பூண்டு, அதை உரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இங்கே புளி கொஞ்சம் ஊற வச்சிருக்கேன். சின்ன அமௌண்ட் இருந்தால் போதும், ஏன்னா இதுக்கு ஈக்குவலண்ட்டாக நம்ம தக்காளியும் ஆட் பண்ண போகிறோம். அதனால கொஞ்சமாக புளியை நம்ம 15 நிமிஷம் ஊற வச்சுக்க போகிறோம். அதே மாதிரி ஒரு தக்காளி போதும், கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தண்டும் அதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கொத்தமல்லியோட தண்டு சேர்க்கும் போது அதோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த சோம்பு, அதாவது ஒரு பேன்ல நம்ம சோம்பு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு அதை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சீரகமும் எடுத்து வச்சிருக்கேன். இதை வறுக்கலாம் தேவையில்லை, நம்ம இதை எடுத்து டைரக்டா நம்ம அரைச்சி எடுத்துக்க போறோம். இப்போ எடுத்து வச்ச சீரகம், மிளகு, சோம்பு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்க போறோம். புளி தண்ணியை இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் நான் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி புளி தண்ணியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். தக்காளியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கருவேப்பிலையும் கொத்தமல்லி போட்டுட்டு அதோட தண்டையும் நீங்க கண்டிப்பா சேர்த்து ஆட் பண்ணி நல்லா நம்ம இதை மசிச்சு எடுத்து வச்சுக்க போறோம். கையில நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்ப இதுல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், அப்புறம் அரைச்சு வச்சிருந்தோம்ல சீரகம், மிளகு, சோம்பு இதை எல்லாத்தையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்க போறோம். இப்ப இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான சால்ட்டையும் ஆட் பண்ணிக்க போறோம் இந்த ஸ்டேஜ்ல. இப்ப நம்மளோட நண்டு ரசத்துக்கு கூறிய அந்த ரசம் மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. ரச பவுடர்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்போ ஒரு மிக்சி ஜார்ல சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் நம்ம அரைச்சி எடுத்துக்க போறோம். ரொம்ப நைஸா அரைக்க வேணாம், கோர்ஸா இந்த மாதிரி 1-2 இருந்தா போதும். இதை நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்க போறோம். இப்போ இதை தான் நம்ம ரசத்துக்கு ஆட் பண்ண போறோம். அதாவது கொஞ்ச நேரம் வதங்க விட்டுட்டு இதை நம்ம ரெடி பண்ண போறோம். இப்போ நம்மளோட மெயின் இன்கிரிடியண்டான நண்டை எடுத்து வச்சுக்க போகிறோம். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிட்டு சால்ட் எல்லாம் போட்டு நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ஃபுல்லாக நான் காலை தான் ஆட் பண்ணி செய்ய போகிறேன். ஒரே ஒரு முழு நண்டையும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா ஃபுல் நண்டையும் நீங்கள் சேர்த்து வச்சு நீங்கள் இதோட பண்ணலாம். அதே மாதிரி இந்த நண்டோட காலை நம்ம தட்டிக்க போகிறோம், ஏன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால இந்த மாதிரி நம்ம நண்டு ரசம் மெயினாக செய்யும் போது நம்ம ஃபுல்லாக தட்டிட்டு தான் நம்ம சேர்க்கணும். நார்மல் நண்டு குழம்பு வைக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் தட்டணுங்கிறது கிடையாது. ஆனால் ரசம் வைக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் தட்டிட்டு செஞ்சீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதோட ஃப்ளஷ் எல்லாம் நல்லாவும் இருக்கும். அதே மாதிரி எடுத்து நீங்கள் சாப்பிடும்போது ரொம்பவே ஈஸியாக அந்த ஃப்ளஷ் எல்லாம் வெளியே வரும். உங்களுக்கு கத்தியோட பின்னாடி பக்கெட் வச்சுட்டு நீங்க இந்த மாதிரி தட்டினாலே ஈஸியா உடஞ்சிரும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது இரும்பு வச்சு நீங்க தட்டினாலே நல்லா அந்த ஓடெல்லாம் உடஞ்சிரும். அதே மாதிரி ஃபுல் நண்டு போடும் போது இதை உடைக்கணுங்கிறது கிடையாது, அது சீக்கிரமாவே வெந்துடும் உங்களுக்கு. இப்போ இங்க கடாயில நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் ஆட் பண்றது ரொம்பவே உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சியும் கூட. நம்ம நண்டு செய்யும் போது இந்த மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது அதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். நம்ம அரைச்சு வச்சிருந்த வெங்காயத்தையும் பூண்டையும் இதோட சேர்த்து போட்டு நம்ம வதக்கிக்க போறோம். இப்ப நண்டு நம்ம உடம்புக்கு சூடுன்னு சொல்லுவாங்க. அந்த சூட்ட தண்ணிக்கு தான் இந்த மாதிரி நல்லெண்ணெய் ஆட் பண்ணி சமைக்கிறோம். அதே மாதிரி பாலும் மோரும் நீங்க எடுத்துக்கும் போது அதை ஈக்குவல் பண்ணிரும் உங்களுக்கு. இப்ப கருவேப்பிலை இதோட சேர்த்து நம்ம சமைக்கும் போது அதோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப வெங்காயமும் பூண்டும் நல்லாவே வதங்கிருச்சு. இந்த டைம்ல நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ரசத்தோட மிக்சரை இதுல ஆட் பண்ணிக்க போறோம். கூடவே எக்ஸ்ட்ரா 1 டம்ளர் தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். நார்மல் ரசம் வைக்கும் போது நல்லா ஒரு கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ணிடணும்னு சொல்லுவாங்க. ஆனா இதுக்கு அப்படி கிடையாது, நல்லாவே நம்ம கொதிக்க விடணும். இத இந்த டைம்ல சால்ட் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாருங்க நல்லாவே கொதி வருது சைட்ல ஃபுல்லா. அதே மாதிரி இது நல்லா கொதிக்கணும். ஸோ ஒரு லிட்டை போட்டு நம்ம இந்த டைம்ல மூடி வச்சுக்க போறோம். கொஞ்ச நேரத்திலே இது நல்லா கொதி வந்துடும். இந்த மாதிரி கொதி வர டைம்ல நம்ம இது கூட இப்ப நண்டையும் ஆட் பண்ணிக்க போறோம்.
இப்போ நம்ம தட்டி வச்சிருந்த எல்லா நண்டையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நீங்க முழு நண்டையும் நீங்க அப்படியே போடலாம். நான் வந்து காலை மட்டும்தான் போட்டிருக்கேன். கால் வந்து டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. 5 to 7 minutes வரையும் நீங்க நண்டை குக் பண்ணா போதும். டைமிங் கரெக்டா வச்சுக்கோங்க. அதுக்கு மேல நீங்க குக் பண்ணீங்கன்னா நண்டு வந்து ரொம்ப ஃப்ளஷ் எல்லாம் குழஞ்சு போயிடும். அதே மாதிரி கலரும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி நண்டு ரசம் நம்ம கரெக்டா இந்த ரெய்னி சீசன்ல வைக்கும் போது இது ரொம்பவே நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது. அதே மாதிரி கோல்டோ காஃபோ எது இருந்தாலும் இது கண்டிப்பா கிளியர் பண்ணிரும். ட்ரை பண்ணி பாருங்க கண்டிப்பா. இப்ப நல்லா இது கொதி வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்மளோட நண்டு ரசம் அல்லது நண்டு சூப்பு சூப்பரா ரெடி ஆயிருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எல்லாமே ஃபுல்லா கம்ப்ளீட்டா குக் ஆகிருச்சு. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். இந்த நண்டு ரசத்தை சாதத்தை கூட பசிஞ்சு சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அதே மாதிரி சூப்பா குடிக்கும் போது இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே ஹெல்தியானதும் கூட. கண்டிப்பா உங்களோட காஃபை கிளியர் பண்ணிரும். ஏன்னா இதுல ஃபுல்லா நம்ம சீரகம், மிளகு, சோம்பெல்லாம் நம்ம ஆட் பண்ணிருக்கனால ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதை கிளியர் பண்றதுக்காக, அதாவது சளி இருமலை கிளியர் பண்றதுக்காகவே நம்ம மெயினா இதை செய்யும் போது இது நமக்கு இன்னும் நல்லா பெட்டரா ஹெல்தியா இருக்கும். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க.